ஹலோ கைஸ், வெல்கம் பேக். ஹோப் எல்லாம் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னு நீங்க தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ எஸ், ஐஃபோன் 15 ப்ரோ மேக்ஸோட அன்பாக்சிங் பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதோட ஃபுல் ரிவ்யூ வந்து பாத்தீங்கன்னா செப்பரேட்டா நான் ஒரு வீடியோ பண்ணலாம்னு நினைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம கிட்ட வந்து 14 ப்ரோ மேக்ஸுமே இருக்கு. ஸோ அதையும் 15 ப்ரோ மேக்ஸையும் கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ போட்டால் இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த வீடியோவை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா இப்பவே மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். ஓகே, இஃப் யூ ஜஸ்ட் கம்பேர் த பாக்ஸஸ் ஆஃப் தீஸ் டூ ஃபோன்ஸ், நீங்க வந்து பெரிய டிஃபரன்ஸ் எதுவுமே பார்க்க முடியாது. உங்களுக்கு ஒரு அந்த வால்பேப்பர்ல மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிஃபரன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்க சைட்ல அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 15 ப்ரோ மேக்ஸ் வில் பி மச் திக்கர் than, ஐ மீன் பாக்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ட்ரஸ்ட் மீ, நிறையவே சேஞ்சஸ் இருக்கு இதுல. ஸோ அதை பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 1 and 2. ஸோ த கலர் வி ஹேவ் இன் அவர் ஹேண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானியம் கலர். பேசிக்காக சில்வருக்கும் கோல்டுக்கும் நடுவில்னு நம்ம சொல்லிக்கலாம். இந்த வருஷத்தோட ஸ்பெஷல் கலர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருக்கு. பாக்ஸில் உங்களுக்கு அடாப்டர் எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. பிரைடட் கேபிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. சி டைப் இந்த வருஷத்துலேருந்து எல்லா மாடல்ஸும் சி டைப்பு. இது போக உங்களுக்கு இந்தியன் வேரியண்ட்டுன்றனால உங்களுக்கு சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வெல்கம் ஸ்டிக்கர்ஸ் ஃப்ரம் ஆப்பிள் அது எல்லா வாட்டியும் கொடுப்பாங்க. ஸோ அதுவுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் ஃபோன் வந்து கையில் ஹோல்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. கேமரா மாடியூல் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ வெயிட்டுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்குது. டிசைன் உங்களுக்கு சிமிலராக தெரியும். ஆனால் இந்த கேமரா மாடியூல் இருக்குல்ல, அது வந்து 14 ப்ரோ மேக்ஸ் கூட கம்பேர் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிக்கராக இருக்கும். ஏன்னா சென்சார்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு 14 ப்ரோ மேக்ஸ் கூட அப்படியே பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியலனாலுமே உங்களுக்கு அந்த பேக்கில் இருக்கிற அந்த கேமரா மாடியூல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஸ்டிக்கரை பீல் ஆஃப் பண்ணிடலாம். எஸ், கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறது, அந்த ஸ்லைடரை வந்து தூக்கிட்டு ஒரு ஹாப்டிக் ஃபீட்பேக் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நல்லா தான் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். அது சைலண்ட்டுக்குன்னு மட்டும் கிடையாது, என்ன வேணாலும் செட் பண்ணிக்கலாம். மற்ற எதுவுமே சேஞ்ச் பெருசாக கிடையாது. சிம் எஜெக்டர் டூல், அதாவது அந்த ஸ்லாட் வந்து கொடுத்துருக்காங்க சிம் எஜெக்டருக்கு. ஸோ கோ ஆன் பண்ணிடலாம். ஸோ இதுதான் நான் சொல்லியிருந்தேன் அந்த ஆக்ஷன் பட்டன். இதில் வந்து உங்களுக்கு லிட்டரலாக எந்த ஒரு ஆப் வேணும், அது அந்த பட்டனை கிளிக் பண்ணால் ஒரு ஆப் தான் ஓப்பன் ஆகணும் அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ கண்ட்ரோலபிலிட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக்காக எல்லாத்தையும் செட் பண்ணிட்டோம். ஸோ வெல்கம் டு ஐஃபோன் வந்துருச்சு. ஸோ ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. ஆப்வியஸ்லி இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணால் நம்ம அதையாச்சும் மினிமம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். இன்னொரு விஷயம் நோட்டீஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சைட் பெசல்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் வந்து ரொம்பவே கம்மியான மாதிரி ஃபீல் வரும். ஆப்வியஸாக கம்மியாக இருக்குது. ஸோ அட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் இருந்திருக்கும். ஸோ இது வந்து ஃபிசிக்கல் சிம் ஸ்லாட்டோட வருமா இல்லை இ சிம் மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு. லெட் மீ கிளாரிஃபை இட் ஃபார் யூ. ஸோ யூஎஸ் வேரியன்ஸ் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டுமே இ சிம் மட்டும்தான், ஃபிசிக்கல் சிம் ஸ்லாட் எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து சைனீஸ் வேரியன்ட் ஏதாவது பை சான்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இ சிம் ஆப்ஷனே இருக்காது. ரெண்டு ஃபிசிக்கல் சிம் மட்டும்தான் போட முடிகிற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா கண்ட்ரீஸுக்குமே, அதாவது யூரோப் அந்த மாதிரி இருக்கிற எல்லா கண்ட்ரீஸுக்குமே ஒரு இ சிம் ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஃபிசிக்கல் சிம் ஸ்லாட் வந்து 15 ப்ரோ மேக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியன் வேரியன்ட்ஸ்னு நீங்கள் வாங்கினீங்கனாலுமே உங்களுக்கு ஒரு இ சிம் ஸ்லாட் இருக்கும், ஒரு ஃபிசிக்கல் சிம் ஸ்லாட் இருக்கும். ஒரு விஷயம் நான் நோட் பண்ணது என்னன்னா, ஐஃபோன் 14 ப்ரோ மேக்ஸ் கூட கம்பேர் பண்ணீங்கன்னா ஐஃபோன் 15 ப்ரோ மேக்ஸ் கொஞ்சம் லைட்டராக இருக்குது. ஒரு அரௌண்ட் ஒரு 20 கிராம்ஸ் லைட்டராக இருக்குது. ஸோ நான் நெட்லேயும் பார்த்தேன் எவ்வளோ வெயிட் கம்மின்னா, அதனால தான் 20 கிராம்ஸ்னு எக்ஸாக்டாக சொல்கிறேன். ஸோ ஐஃபோன் 14 ப்ரோ மேக்ஸை விட 15 ப்ரோ மேக்ஸ் கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ ஓகே கைஸ், ஹோப்ஃபுல்லி உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த ஃபோனை பற்றி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய விஷயம் நிறையவே இருக்குது. அது எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது எல்லாத்தையும் நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். பாய்.